എന്താ വേണ്ടേ? ഡയറി മിൽക്ക് ഉണ്ടോ? ഇങ്ങനത്തെ വേണ്ടേ? ചെറുത് വേണോ അല്ലെങ്കിൽ വലുത് വേണോ? വലുതിന് എങ്ങനെ റേറ്റ് വരുന്നേ? ഇപ്പോൾ 100-നുണ്ട്, 150-നുണ്ട്, 170-നുണ്ട്, 200-നുണ്ട്. ചെറുത് മതി. എന്നാൽ പിന്നെ 50-ന് എടുക്കാം. 20-ൻ്റെ ഉണ്ടാവുക? അത് മതി. ആ അതെനിക്ക് സ്പെഷ്യൽ ക്ലാസ് ഉണ്ട്. സ്പെഷ്യൽ ക്ലാസ് ചേച്ചി നീന്ന് പോയിട്ട് റോസാപ്പ് ഒരു ഡയറി മിൽക്ക് മേടിച്ചിട്ട് തരണേ. എന്തിന്? അത് റോസ്മേരിക്ക് റോസും ഫാത്തിമയ്ക്ക് ഒരു ഡയറി മിൽക്കും. പോയി ഓൺലൈൻ ക്ലാസ് കേട്ടാ. வந்த நேரம் அறியாமல் நாட்கள் இப்படி ஓடுதே வாழ்வில். நானும் உன்னுடன் நடக்கிற நேரம் இந்நாளில் சாலை அத்தனை அழகாய் மாறும். என் வீட்டை திடலாக்கி விளையாடும் பறவை போல் மனதின் உள்ளே வந்தாடுவதாரோ. என் சுவாசாரையாகி என்னை தாங்கும் உடலாகி உயிர் வாழ கூட்டிச் செல்வது யாரோ. காதல் என்னுள்ளே வந்த நேரம் அறியாமல் நாட்கள் இப்படி ஓடுதே வாழ்வில். நானும் உன்னுடன் நடக்கிற நேரம் இந்நாளில் சாலை அத்தனை அழகாய் மாறும். வீணான வார்த்தைகளை நான் பேசும் வேளையிலும் ரசிப்பாய். அளவில்லா காதலையும் எந்த சூழலிலும் நான் கேட்கும் முன்னே தருவாய். உன்முக தசைகளில் எங்கே வெட்கம் உள்ளதென்று நீ பேசும் நேரம் எல்லாம் நானும் தேடி பார்ப்பேன். குளிர் காய்ச்சல் ஏதும் வந்தால் உன்னுள்ளே நானும் வந்தால் மெதுவாய் சரியாய் அது போகாதா. காதல் என்னுள்ளே வந்த நேரம் அறியாமல் நாட்கள் இப்படி ஓடுதே வாழ்வில். நானும் உன்னுடன் நடக்கிற நேரம் இந்நாளில் சாலை அத்தனை அழகாய் மாறும்.